வந்து சோத்து குண்டால தலையை விட்டுக்க வேண்டியது. இந்த வர இரு. ஆக்கிச்சுக்கா ஆக்கிச்சுக்கா. ஏப்பா அட கோணம்பக்கா அப்படியே போட்டேன்னு வச்சுக்க மூச்சு ஆலயம் பாரு. ஏ வீட்டுல ஒரு எலி உல்லாசமா சுத்திட்டு இருக்கு. அதை பிடிக்கிறதுக்கு மக்கள்ல எண்ணெய் அடிக்க மாட்டாரு. போடா. யார் இந்த அறிக்கை அப்படியே எது அறிக்கை அப்படியா? ஆடி வந்து 60 வயசு வந்து என்ன பார்த்து அறிக்கை அப்படின்றா? ஐயோ நாய். டேய் கருவாப்பையில நின்றா. தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு. டேய் தம்பி இங்க பாத்தியா சில்பா சிட்டி வந்திருக்காங்கடா. எது சில்பா சிட்டியா? எங்க ஒரு சுறவழி கிளம்பியதே. சண்டை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டல. கொஞ்சம் இரு, நான் ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன். இப்ப வா. எம்மாடி எம்மா வலிக்குது. மடிக்கிறா. டேய் காதரா வலிக்குறா. உருறா. ஐயோடிமா. என்னப்பா பண்ற? அச்சோ பிஸ்கட் நீ சாப்பிட கூடாதுப்பா.